வணக்கம், இது உங்கள் அக்ரிடெக் சேனல் தமிழ். இந்த சேனலில் உங்கள் பழைய டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணுறதுக்கு கொடுத்து சேல்ஸ் பண்ணலாம். டிராக்டரோட டீட்டெயில் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு உடனுக்குட நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா MF241ங்க. இந்த டிராக்டர் தான் சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இந்த டிராக்டரோட முழு விவரம் என்னென்னட்டு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட எல்லா விவரமும் உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். மேலும் உங்கள் காலநிலைக்கு தரமான வைக்கல் தேவைப்பட்டால் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் புத்தம் புதிய வைக்கல் கிடைக்குதுங்க. தேவைப்படுறவங்க அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிங்க. இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2015 மாடலுங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனரு. பிரேக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீல்டு பிரேக்கோட வருதுங்க. கிளச்சு வந்து டியூவல் கிளச்சுங்க. டிராக்டரோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 42 ஹெச்பி கேட்டகரிங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் டயரு 90 பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயரு 50 பைசா கண்டிஷன் இருக்கும். நாலுமே ஒரிஜினல் டயருங்க. சேரு யூஸ் பண்ணாத வண்டிங்க. சேத்துல இறக்கலை. பெயிண்டிங்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. எங்கள் பெயிண்ட் டச்சப்பு கிடையாது. கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜினு கிரவுண்டு கீர் பாக்ஸ் எல்லாம் தெளிவாக இருக்குன்னு ஓனர் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. எக்ஸ்ட்ரா பெட்டிங் என்னென்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பம்பர் இருக்குங்க, ஊக்கு பெட்டு இருக்குங்க. டாப்பு அவைலபிள் இல்லை. வண்டியோட புக்கு கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புக்கு கரண்ட்டில் இருக்குங்க. டேக்ஸு ஃப்ரீங்க, அக்ரியில் இருக்குது. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. வேணும்னா நீங்கள் இன்சூரன்ஸு பண்ணிக்கலாம். பெயிண்டிங்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. எங்கள் பெயிண்ட் டச்சப்பு கிடையாது. இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கங்க. இதேமாதிரி உங்களோட டிராக்டரையும் சேல்ஸ் பண்ணுறதுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சென்ட் பண்ணிங்கன்னா நம்ம இதேமாரி வீடியோ மேக் பண்ணி உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த டிராக்டர் இருக்கிற லொக்கேஷன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் இருக்குங்க. டிராக்டரோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓனர் தரப்புலேருந்து 3,45,000 எதிர்பார்க்குறாங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. பெயிண்டிங் எல்லாம் ஒரிஜினல் பெயிண்ட் தாங்க. மேலும் இதோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாலில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிவிட்டு வண்டியோட இன்ஜினு மற்றும் புக்கு கண்டிஷன்லாம் நேரில் போய்ட்டு தரவாக செக் பண்ணிவிட்டு யாராச்சும் ஒரு மெக்கானிக்கோ இல்லை ஒரு நல்ல டிரைவரோ தெரிஞ்சு கூட்டிகிட்டு போய்ட்டு செக் பண்ணிவிட்டு வாங்கிங்க.